வணக்கம். வணக்கம் சார். நான் சேகர், சென்றாயன்பாளையம். சேகர். அப்பா பேர் ஜெயச்சந்திரன். சென்றாயன்பாளையம். வாழப்பாடி வட்டம். வாழப்பாடி வட்டம், சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டம். கொஞ்சம் வாய்க்கால் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மாடு தொழுவோம். மாட்டு தொழுவோம் ஏன்னா ஒரு பக்கம் மாதிரி போட்டிருக்கீங்க. அந்த பக்கம் எத்தனை அடி உயரம் செவரு? அந்த பக்கம் 10 அடி. 10 அடி உயரம். மேலே வந்து ஓப்பனிங் வச்சிருக்கீங்க. எதுக்காக? மாட்டுக்கு காத்தோட்டத்துக்காக. காத்தோட்டத்துக்காக. சரி, இந்த பக்கம் இது வந்து ஒரு 6 அடி உயரம். 6 அடி உயரம் வருது. 5 அடி உயரம். 5 அடி. மேலே வந்து வாரை போட்டு கீத்து கட்டி தென்னங்கீத்து போட்டு மேலே வந்து தகரம் போட்டிருக்கீங்க. சிம்பிளா கம்மியான செலவுல இருக்க மாதிரி. சரி, இந்த இது தீவன தொட்டி எவ்வளவு அடி ஆகலாம்? 1.5 அடி ஆகலாம். கீழேயுமே ஓப்பனிங் வச்சிருக்கீங்க காத்தோட்டத்துக்காக. 1.5 அடி அகலம். இது எவ்வளவு உயரம்? இது 1.5 அடி உயரம். இது 1.5 அடி உயரம், அகலம் 1.5 அடி. இது எதுக்கு பேசின் வச்சிருக்கீங்க? மாட்டுக்கு தவிடு வைக்கிறது. தவிடு வச்சுட்டு இதுக்கப்புறம் தண்ணி விட்டா மாடு அந்த டைம் தண்ணி இருக்கிற மாதிரி. தண்ணி தீவனம்லாம் வச்சுக்கிறதுக்கு பேசின் ஒவ்வொரு மாட்டுக்கும் வச்சிருக்கீங்க. சரி சரி சரி. இப்போ இந்த நிக்கிற இடம் எவ்வளவு? எத்தனை அடி? மொத்தம் 11 அடி. 1.5 அடி போனா மீதி 9 அடி இருக்கும். 9 அடி நிக்கிறதுக்கு. இது ஆனா கொஞ்சம் வாட்டம் வச்சிருக்கீங்க. ஆமா, வாட்டம் வச்சிருக்கு. அது ஒரு மீட்டருக்கு 1 இன்ச்சு வாட்டம் வேணும். 1 மீட்டருக்கு 1 இன்ச்சு வாட்டம் பள்ளமா வச்சிருக்கீங்க. தண்ணி மாட்டு மூத்திரம் தேங்காத போறதுக்கு, தண்ணி கழுவுனாலும் நிக்காத போறதுக்கு. சரி, அப்புறம் அது வாய்க்கால விட்டு அது மோட்டருக்கு சுத்தி கொண்டு போயிடும். போரத்துல வாய்க்கால் வச்சிருக்கீங்க. இந்த வாய்க்கால் எல்லாம் போய் அது தொட்டிக்கு போயிடும். அந்த தொட்டி முன்ன நாம பார்த்து அந்த தொட்டியில போய் சேர்ந்துடும். அதுல இருந்து மோட்டர் மூலியமா காட்டுக்கு பாய்ஞ்சிடும். ஓகே. எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? இப்போ 15 மாடு இருக்கு. கண்ணுக்குட்டியோட சேர்ந்து. பால் கறவையில் இருக்கிறது? 7 மாடு இருக்கு. 7 மாடு. மிச்சம் 7 வந்து கிடாரி கண்ணுக்குட்டி. 2 மாடு சனியா இருக்கு. 5-6 கண்ணுக்குட்டி சனியா இருக்கு. கண்ணுக்குட்டி 6 கண்ணுக்குட்டி. இது 2 கண்ணுக்குட்டி சன ஊசி போட்டிருக்கு. இது வந்து என்னது? கல்லை சுத்தி நட்டு வச்சு தீவனம் போட்டா எரியாத தொட்டி சிமெண்ட் தொட்டி கட்டுற மாதிரி நீங்க கல்லுல வச்சு கட்டிட்டீங்க. செலவு கம்மியா இருக்கிறது மாதிரி. பழைய கல் இருந்தது அதுல. ஓகே ஓகே ஓகே. இந்த பக்கம் ஒரு தீவனம் தொட்டி வச்சுட்டீங்க. நீங்க ஏதாவது கிடாரி கண்ணுக்குட்டி கேட்டா கொடுப்பீங்களா? இல்ல, இப்ப கொடுக்குற மாதிரி இல்ல, மாடா பண்ணி தான் கொடுப்போம். மாடு சனியான கொடுப்பீங்க. மாடுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் பண்றீங்களா? இன்சூரன்ஸ் பண்றீங்க. கால்நடை காப்பீடு செஞ்சிருக்கீங்க எல்லா மாடுங்களுக்கும். காதுல தோடு போட்டுக்கிறது. சோ ஒரு விவசாயி வந்து நிச்சயமா கால்நடைகளை காப்பீடு செய்யணும். நல்லது, அவசியம். எதனால? அதாவது ஒரு மாடு ஏதோ தவிர்க்க முடியாத சூழ்நிலை இறந்துருச்சுனாலும் நமக்கு அதுக்கான பணம் கிடைக்கும். இழப்பீடு கிடைக்கும். இல்லாட்டி தாங்க முடியாது. ஒரு மாடு எவ்வளவு வேலை போகும்? ஒரு மாடு 50, 60, 70 இருக்கு. ஒரு மாடு ஏதாவது ஒரு சேதாரம் ஆச்சுனாக்க நம்ம தாங்க முடியாது. நமக்கு இழப்பீடு கிடைக்கும். இதுக்கு அரசாங்கத்துல செஞ்சீங்க? அரசாங்கத்துல அதாவது பாதி விலையில செய்யலாம். மானியத்துல கொடுக்குறாங்க. இதெல்லாம் மானியத்துல கொடுத்ததுல நீங்க பண்ணிருக்கீங்க, காப்பீடு பண்ணிருக்கீங்க. ஸ்டாஃப் கட்டர் இருக்குது. ஓகே ஓகே. வேற என்ன வச்சிருக்கீங்க? மில்கிங் மிஷின் வச்சிருக்கீங்களா? பைப் லைன் போகுது. மில்கிங் மிஷின் வச்சிருக்கீங்க. இந்த மேல வெளியில போறது வந்து பைப் லைன் வந்து ஏருக்காக, ஏர் பிரஷருக்காக ஒரு மீட்டர் வச்சிருக்கீங்களா? மோட்டர் எங்க வச்சிருக்கீங்க? ஓ, ஏர் கம்ப்ரஸர். மாட்டு இந்த லென்த்துக்கு மாட்டு கொட்டால் முழுசுமே போகிற அளவுக்கு பைப் லைன் செட் பண்ணிருக்கீங்க. எந்தெந்த இடத்துல நம்ம சொருகிறோமோ அந்த இடத்துக்கு வந்து கேட் வச்சிருக்காங்க சொருகிற மாதிரி. இது பால் கேனுங்களா? பால் கறக்கிறது மிஷின் கேனு. சிங்கிள் ஒரே ஒரு கேனு. இது வந்து இது அப்படியே சொருகிக்கிறது கேன்ல இருந்து. கம்ப்ரஸர் போட்டு என்ன பண்ணுவீங்க? இதில் ஆன் பண்ணா பால் கம்ப்ரஸர் போட்டு அப்படியே மடியில போட்டு விட்டுருவீங்க. இது எவ்வளவு ஆகுது ரேட்டு? அதாவது இது 1 HP வந்து 1/2 HP இருக்குன்னா 35,000 வருது. இது வந்து 1 HP 2 கேன் செட் போடலாம். 2 கேன் போடலாம். 55,000 வரும். ஒரு கேன் செட் 1/2 HP ஒரு கேன் செட் ஓடனா 35,000 வரும். 35,000. இது வந்து 2 கேன் செட். இது 1 HP கம்ப்ரஸர். ஓகே. இது எவ்வளவு? ஒரு கேன் செட் 1 HP மோட்டர் ஒரு கேன் செட்டோட 55,000 ஆகுது. 55,000 ஆகுது. இப்போ எத்தனை மாடு இருந்தா ஒரு 1/2 HP ஒரு கேன் போடலாம்? 1/2 HP ஒரு 10 மாடு 12 மாடு வரலாம். 1/2 HP ஒரு கேன் செட் போதும். சரி.
இது அதுக்கு மேலே 20 மாடு இருந்துச்சுன்னா ஒரு ஹெச்பி இப்போ கம்ப்ரஸரில் 2 கேன் செட் போட்டு 2 கேன் போட்டோம். கேன் போட்டுக்கலாம். ஓகே, 2 கேனு ஒரு ஹெச்பிக்கு எவ்வளோ ஆகும்? அதான் 65,000 65,000. ஒரு 15,000 ஒரு கேன் செட்டு. இது 15,000. எத்தனை வருஷமா நீங்க இது பயன்படுத்துறீங்க? இது 10 வருஷமா பயன்படுத்துறேன். 10 வருஷமா. இதுல ஏதாவது தொந்தரவு இருக்குங்களா? மாட்டுக்கு தொந்தரவு? மாட்டுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை. எதனால இது வந்து கவர்மெண்ட் சப்சிடியில் கொடுத்தாங்க, நீங்களே சொந்தமா வாங்கிட்டீங்க? எதனால இதை நீங்க சொந்தமா வாங்கி பயன்படுத்துறீங்க? போறதுனால என்ன பயன்? நமக்கு வேலை மீதி வேலை சீக்கிரம் ஒரு மாடு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துல ஒரு மாடு பேசிடலாம், 5 நிமிஷத்துக்குள்ள பேசிடலாம். ஓகே ஓகே. இப்போ பால் கறக்குறவங்க ஆள் மாறினாலும் இது பால் மிஷின் பேசலாம். ஆமா. பால் கறக்கிறப்ப கவனிக்க வேண்டியது ஒரே ஆள் கறக்கணுமா இல்ல யார் வேணாலும் கறக்கலாமா? அதில் மிஷின்ல பேசினா யார் வேணாலும் பேசலாம். ஆனா ஆள் கறந்தாக்க ஆள் கறந்தா ஆள் மாத்தி பிறந்தா பால் குறையும். மிஷின்ல அந்த மாதிரி இல்ல. மிஷின்ல ஒரு மாடு கழுவி விட்டு அடுத்த மாடு கழுவி ரெடி பண்றதுக்குள்ள அந்த மாதிரி பேசிடும். ஸோ டைம் குறையாது, யார் வேணாலும் பேசிக்கலாம். இப்போ பெண்கள் கூட பேசிக்கலாம், பால் கறக்காதவங்களும் பேசிக்கலாம். மடி நோவு வருது அந்த மாதிரி எதுவும் இல்லை, வர்றதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. கறந்த வாட்டி மிச்சம் நிக்கிற பாலை கொஞ்சம் பேசிடணும். அதனாலதான் பால் கறந்ததுக்கு அப்புறம் மாட்டுக்கு 100-200 இருக்கு, அதை பேசிட்டோம்னா அந்த மடி நோய் இதனால வராது. சரி, நான் கேட்கிறேன், இப்போ கண்ணுக்குட்டிக்கு எப்படி பால் கொடுக்குறது? கண்ணுக்குட்டி முதல்ல குடிக்க விட்டுணும். முதல்ல பாலுக்குட்டிக்கு பாலை குடிக்க வச்சுட்டு அப்புறம் தான் அதுக்கப்புறம் நம்ம மில்க் மிஷின் போட்டு பால் கறந்துக்கலாம். அதுக்கப்புறம் பால் கறந்து பார்த்து மறுபடியும் கண்ணுக்குட்டி விட்டுக்கலாம். விட்டுக்கலாம். ஸோ அதனால மிஷினில் கறக்கிறதுனால கண்ணுக்குட்டிக்கு பால் விட முடியாதுங்கிறது கிடையாது. முதல்ல நம்ம கண்ணுக்குட்டி விட்டு தான் பேசணும். ஓகே ஓகே ஓகே. ஸோ அதனால இந்த ஒரு பண்ணை வச்சிருக்காங்கன்னா இந்த மில்கிங் மிஷின் வேணும். ஆமாம். அப்புறம் இருக்கிறது சாஃப் கட்டர் வேணும். ஆமாம். அப்புறம் ப்ரெஷ் கட்டர் வேணும். ப்ரஷ் கட்டர் வச்சிருக்கீங்களா? காமிங்க. ப்ரெஷ் கட்டர் வச்சுக்கேன். ப்ரஷ் கட்டர். இது வந்து இது எதுக்கு? ஏதாவது மாட்டுக்கு தட்டு இருக்கு, சோள தட்டு, தீவன தட்டு இருக்கு. கோ4 கோ5 எல்லாமே இருக்கலாம். தட்டு எல்லா தட்டுமே இருக்கலாம். அது சரிங்க. இது எப்படி போடுறது? இது பெட்ரோலில் ஓடுறது. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தோலில் மாட்டிட்டோம்னா அப்படியே மேலே எடுத்துட்டு போகலாம். இது சக்கரை வந்து சுத்தம். சரி, அறுத்துறோம். அதாவது இது வந்து நம்ம தனியாக இது பண்ணால் இது தட்டு ஒரு பக்கமாக சாய்க்கிறதுக்காக போட்டாங்க. ஒரு பக்கமாக சாய்ஞ்சிடும். இல்லைன்னா அது சுற்றி விழுவோம். எல்லா பக்கமும் விழுவும். ஒரு பக்கமாக சாய்க்கிறதுக்காக தனியாக நீங்கள் வச்சுருக்கோம். சரி. இது என்ன நீங்களே வாங்கிங்களா இல்லை மானியத்தில் வாங்கினது? எவ்வளோ? பாதி விலையில் வாங்கினது. அதான் இது 12,500 ரூபா விலை. பாதி விலை 6,500 ரூபாய்க்கு வாங்கினது. கால்நடை பயன்படுத்திட்டு இருக்கிறேன். இப்போ இது 10 வருஷமா பயன்படுத்துறேன். இப்போ ஒரு பண்ணை வச்சிருக்கணும், என்னென்ன மிஷின் வச்சிருக்கணும்? தட்டு அறுக்கிறது, இந்த தட்டு அறுக்கிறது, பால் கறக்கிறது, சாணி வர்றதுக்கு வண்டி, தட்டு அல்றதுக்கு வண்டி, யூரின் சுத்தம் பண்ணுறதுக்கான இது வாய்க்கா, மாடு கட்டுத்தரையை சுத்தம் பண்ணி அதை யூரின் தண்ணி சேர்த்துற மாதிரி ஒரு டேங்கு, அதை வச்சு மோட்ரு, அதுக்கு தனி மோட்ரு இருந்தால் நமக்கு யூரியா செலவில் ரசாயனமே பண்ணாமல் இதெல்லாம் பண்ணிக்கலாம், வளர்த்தலாம்.